ஒரு அடர்ந்த காட்டில் சிங்கம் ராஜா வசித்து வந்தது. அதன் பெயர் வீரவண்ணன். அவனுக்கு பெரும் திமிர் இருந்தது. தன்னைவிட யாரும் பெரியவர் இல்லை என்று நினைத்தான். ஒருநாள் அது யானையைக் கண்டது. வீரவண்ணன் யானையைப் பார்த்து சத்தமாக சிரித்தது. யானையே, உன் பலம் வெறும் கனம் மட்டும்தான் என்றது. யானை அமைதியாக, திமிரே வீழ்ச்சிக்கு முதல் படி என்றது. வீரவண்ணன் யானையின் பேச்சை பொருட்படுத்தவில்லை. சிங்கம் தொடர்ந்து மற்ற விலங்குகளை அவமதித்தது. அப்போது ஒரு சிறிய முயல் எதிரே வந்தது. நீ மிகச் சிறியவன், உன்னால் என்ன செய்ய முடியும் என்று சிங்கம் கேட்டது. முயல் சோகமாக தலையை கவிழ்ந்தது. சிங்கம் நகைத்துவிட்டு காட்டுக்குள் சென்றது. செல்லும் வழியில் அது ஒரு காய்ந்த ஆற்றுப் படுகுழியில் விழுந்தது. செல்லும் வழியில் அது ஒரு காய்ந்த ஆற்றுப் படுகுழியில் விழுந்தது. குழி ஆழமாக இருந்தது. சிங்கத்தால் வெளியேற முடியவில்லை. அது பயத்தில் கர்ஜிக்கத் தொடங்கியது. யாராவது எனக்கு உதவுங்கள் என்று சத்தமிட்டது. ஆனால் அதன் கர்ஜனைக்கு யாரும் வரவில்லை. அதன் திமிரால் காயப்பட்ட விலங்குகள் விலகிச் சென்றன. நீண்ட நேரத்துக்குப் பிறகு முயல் சத்தம் கேட்டது. மெதுவாக முயல் குழியின் விளிம்புக்கு வந்தது. சிங்கம் ஆச்சரியத்துடன் முயலைப் பார்த்தது. நீ ஏன் வந்தாய் என்று பலவீனமாக சிங்கம் கேட்டது. உதவி தேவைப்படுபவர்களுக்கு நான் உதவுவேன் என்றது முயல். முயல் ஒரு வலிமையான கொடியை தேடிக் கண்டுபிடித்தது. அதை சிங்கத்திற்காக குழிக்குள் மெதுவாக இறக்கியது. சிங்கம் கொடியைப் பிடித்து மிகுந்த சிரமத்துடன் ஏறியது. சிங்கம் கொடியைப் பிடித்து மிகுந்த சிரமத்துடன் ஏறியது. வீரவண்ணன் தரையில் விழுந்து மூச்சு வாங்கினான். சின்ன முயலே, நான் செய்த தவறுக்கு என்னை மன்னித்துவிடு என்றது சிங்கம். அன்று முதல் சிங்கம் திமிரை விட்டுவிட்டு அன்புடன் ஆட்சி செய்தது.